ஹலோ எவ்ரிவன், வணக்கம். என்னுடைய பேர் ஷரீஃப். நான் ஸ்டார் ரெஃப்ரிஜரேஷன் கம்பெனியோடைய மேனேஜிங் டைரக்டர். என்னுடைய ஸ்டார் ரெஃப்ரிஜரேஷன் கம்பெனி பார்த்திங்கன்னா லொக்கேஷன் இருக்கிற இடம் மக்கான் சிக்னல் இருக்குது, கோட்டைக்கு எதிர்க்க இருக்குது. இது பார்த்திங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு 19 வருஷமாக நம்ம நடத்துகிறோம். இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா ரெஃப்ரிஜரேஷன், ஏர் கண்டிஷனிங், வாஷிங் மிஷின், மைக்ரோ ஓவன் அண்டு கார் ஏர் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நம்பர் 1ல் தக்க வச்சுருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாலும் அந்த வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது நான் கேட்டிங்கன்னா, உங்களுடைய இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய இன்வெர்டர் ஏசியில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம்லாம் வருது. அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய டெக்னீஷியனுக்கு அந்தளவுக்கு ஸ்கில் இல்லை, சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால. ஒரு சில பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு சில பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பட் அந்த போர்டு ப்ராப்ளம் இருக்குது, அதை செக் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்மக்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு கம்பெனி டெக்னீஷியன் இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்பேற்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஷார்ட் அவுட் பண்ணி கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னீஷியன் சப்போர்ட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷின்லேயும் சரி, ஏசிலையும் சரி, ஃப்ரிட்ஜ்லேயும் சரி, நீங்கள் நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் வந்தாச்சு. ஒரு காலகட்டத்தில் ஒரு ரெஃப்ரிஜரேட்டரில் எடுத்திங்கன்னா ஒரு 10 வெரைட்டி ஆஃப் பார்ட்ஸ் மட்டும்தான் ஒரு சிங்கிள் பிராண்டில் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு சிங்கிள் பிராண்டில் எடுத்துட்டிங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா 80 to 90 டைப் ஆஃப் பார்ட்ஸ் வந்தாச்சு. அது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. செகண்ட், நம்ம உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட்டுன்றது டெஃபினட்டாக நம்மக்கிட்ட உண்டு. எங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா பிராண்டு வோல்டாஸ், சாம்சங், ப்ளூ ஸ்டார், மிட்சுபிஷி எலக்ட்ரிக், மிட்சுபிஷி ஹெவி, ஒனிடா, எல்ஜி, வீடியோகான், ஏகப்பட்ட பிராண்ட் மார்க்கெட் இருக்குது. அந்த புது ஜென்ரல் ஏகப்பட்ட பிராண்ட்லாம் இருக்குது. அந்த பிராண்டுக்கு உண்டான எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட்னா கூட கிடைக்கும். நீங்கள் டெஃபினட்டாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள் எங்கள் ஸ்பேர் பார்ட்ஸில், உங்களுக்கு ஐடியா வரும். அதே ஒன்று ஏர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பிராண்டட் ஏர் கண்டிஷன் நம்ம சேல்ஸும் பண்ணுறோம், அதுக்குண்டான சேல்ஸ் அண்ட் சர்வீஸும் பண்ணுறோம். கடந்த 19 வருஷமாக என்னுடைய சிறந்த சர்வீஸ்னால் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்க ஆஸ் எ கஸ்டமர் அண்டு என்னுடைய டெக்னீஷியன்ஸு, என்னுடைய ஸ்டாஃப்ஸு, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இவங்களுக்கெலாம் ரொம்ப தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன். செகண்ட் நான் கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுடைய அப்டேஷனுக்கும் நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கு நான் அப்டேட்ஸும் நடத்தியிருக்கேன். இப்போ இந்த டேஸ்லிங்கோட அவார்டு பார்த்திங்கன்னா என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு அண்டு நம்பர் 1 வெரைட்டிஸு இந்த வெல்லூர் டிஸ்ட்ரிக்டில் டாப் மோஸ்ட் கேட்டகரியில் நம்ம இருக்கோன்றதுக்காக தான் இந்த டேஸ்லிங்கில் எங்களை செலக்ட் பண்ணி இந்த அவார்டை கொடுக்குறாங்க. டேஸ்லிங்கோடைய நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம். தேங்க்யூ வெரி மச்.